அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன், வெல்கம் டு யாஸ் டைரிஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் வின்டர் ஈவினிங்க்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கிற ஹாட் சாக்லேட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நான் சாக்லேட் எடுத்திருக்கேன். டார்க் சாக்லேட் எடுத்துக்கோங்க, அப்போ உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வந்து 90% கொக்கோ இருக்குது, நீங்கள் மேக்ஸிமம் 70% இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, அது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது ஆக்சுவலி கொஞ்சம் கசக்க ஆரம்பிச்சிருச்சு. லைக் நார்மலாகவே டார்க் சாக்லேட் கொஞ்சம் கசப்பு இருக்கும், பட் எனக்கு இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கசப்பாக தெரிஞ்சிருச்சு. ஸோ 70% இருக்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இது நம்ம யூஸ்வலாக எடுத்துக்கிற மில்க் சாக்லேட் அது மாதிரி எதில் வேணாலுமே செய்யலாம். ஸோ உங்கள்கிட்ட எந்த சாக்லேட் பார் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு, அதனால் எனக்கு கையிலே போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதை நீங்கள் கிரேட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் கொஞ்சம் சாக்லேட் பீசஸ் எடுத்துக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மில்க் வந்து சூடு பண்ணிக்கணும். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து 1 கப் மில்க் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து 1 கப் தான் வந்து செய்ய போகிறேன் ஹாட் சாக்லேட். ஸோ நான் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிற மாதிரி மில்க் எடுத்திருக்கேன். இப்போ அது சூடாகட்டும். அது வரைக்கும் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் வந்து கோகோ பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம், பட் நான் இன்றைக்கி வெறும் கார்ன்ஃப்ளவர் மட்டும் வச்சு தான் செய்ய போகிறேன். ஸோ இதில் வந்து இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு லம்ஸ் இல்லாமல் இதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ ரெகுலராக இதில் வந்து கொக்கோ பவுடரும் வந்து ஆட் பண்ணிப்பாங்க, பட் நான் இன்றைக்கி வந்து ஆட் பண்ணல. ஜஸ்ட் நம்ம இப்படி செய்கிறப்போவே ரொம்பவே நல்லாவே வரும். இப்போ அதை எடுத்து வச்சிடலாம். பால் வந்து கொதிச்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா சாக்லேட் பீசஸ், அதை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஸோ சாக்லேட் பீசஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப க்ரீமியாக சாக்லேட்டியாக நல்லாயிருக்கும். ஸோ 1 கப் மில்க்கு 1/4 கப் சாக்லேட் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸோ அதுவே போதும். ரொம்ப எக்ஸஸாக சேர்த்தா கூட ரொம்ப வாயில் அந்த அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து எடுத்து வச்ச பீசஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து நல்லா மெல்ட் ஆகி வரணும். ஸோ நான் வந்து ஒரு ஃபோர்க் எடுத்துகிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் மெல்ட் ஆகி வரதுக்காக. ஹாட் மில்க்குங்கிறதால அழகாக சாக்லேட் மெல்ட் ஆகி வந்துடும். இதை நீங்கள் வந்து விஸ்க் வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நான் வந்து சுகர் சேர்த்துக்க போகிறேன். சுகர் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து சப்போஸ் ஸ்வீட் அண்ட் சாக்லேட் எடுத்திருக்கீங்க அப்படின்னா சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தேவைப்படும். என்ன வந்து அன்ஸ்வீட் அண்ட் ப்ளஸ் வந்து அது கசக்கவும் செய்கிறதால நான் கொஞ்சம் எக்ஸஸாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்டே சேர்த்துருக்கேன். ஸோ சுகர் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். சுகரும் கரைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணி அந்த ஸ்லரி, அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்க்கறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், அதிலே வந்து நல்லா குக் ஆகிட்டுருக்கு. அண்ட் இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி வரும். சொன்னேன் இல்லையா ஹாட் சாக்லேட் வந்து நமக்கு க்ரீமியாக இருக்கும் இல்லையா, திக்காக இருக்கும். ஸோ அழகாக கொதிச்சு வந்துருச்சு. இது கூட நீங்கள் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கூட சேர்த்துக்கலாம், பட் அது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து யூஸ்வலாக ஃப்ரெஷ் க்ரீம் அதில் சேர்த்துப்பேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த டேஸ்ட் அண்ட் அந்த டெக்ஸ்சரை. இன்றைக்கி வந்து நான் சேர்க்காமலே தான் செஞ்சுருக்கேன், ஏன்னா அப்பயுமே நமக்கு வந்து நல்லா பெட்டராகவே நம்ம செய்யலாம். அதனால நான் ஃப்ரெஷ் க்ரீம் இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதை வந்து பாயிலாக விட்டுருக்கேன். ஸோ ஹாட் சாக்லேட்னாலே நமக்கு அந்த திக்னஸ் இருக்கணும், அந்த திக்காக இருந்தால் தான் அந்த ஹாட் சாக்லேட்னு சொல்லுவோம். இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா திக்காகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், அது ஊற்றும் போதே தெரியுதுன்னு நினைக்கிறேன் எவ்வளோ திக்காக இருக்குன்ட்டு. ஸோ கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கொஞ்சம் வந்து அது திக்காகும். இதுக்கு மேலே நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் மட்டும் மெல்ட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒயிட் சாக்லேட் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா சாக்லேட் வந்து கிரேட் பண்ணி அதை கூட நீங்கள் மேலே சேர்த்துக்கலாம். நட்ஸ் சேர்த்துக்கலாம், மார்ஷ்மெலோ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எந்த டாப்பிங் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் இல்லாமலும் குடிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் ஹாட் சாக்லேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வின்டர் ஈவினிங்க்கு ரொம்பவே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். அண்ட் இது கூட க்ரசான் சாப்பிடுவாங்க இல்லையா, நம்ம ஏன் க்ரசான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் தேசி ஸ்டைலில் வந்துட்டு ப்ரெட் டோஸ்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து எப்படி பண்ணியிருப்பேனாக்கா பேசன் ஃப்ளவர் அதெல்லாம் வச்சு வந்து செஞ்சுருப்பேன். ஸோ எனக்கு அந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். நான் சும்மா ட்ரை பண்ணி ஆரம்பித்து அது எனக்கு பிடிச்சிருச்சு. ஸோ அவ்வளோதான் ஹாட் சாக்லேட் ரெசிபி. ஸோ ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என் சேனலில் இருக்க மற்ற வீடியோஸும் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை. See you next video.